ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆளுமை இருக்கும். அந்த வகையில் நம் முன்னோர்கள் குறிப்பிட்டு வைத்துள்ள சில முக்கியமான விஷயங்களை இன்று வரையிலும் அன்றாட வாழ்வில் பின்பற்றி கொண்டு வருகிறோம். அப்படி அவர்கள் சொல்லியிருக்கும் குறிப்புகளின்படி எந்த கிழமை எந்த பொருட்களை வாங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் எந்தெந்த பொருட்களை வாங்கக்கூடாது என்பதையும் பற்றியும் தெரிந்து கொள்வோம். வாங்க, இது நம்ம நிறைக்கலசம் சேனல். திங்கட்கிழமை பார்த்தோமானால் திங்க சிவன் மற்றும் சந்திரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அன்று வெள்ளை பொருட்களை வாங்குவதால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். மேலும் தானியங்கள், மின்னணு பொருட்கள் போன்றவற்றை வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை பார்த்தோமானால் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த நாள் நிலம் வாங்க விற்க மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். தோல் பொருட்கள், உலோகங்கள் இந்த நாட்களில் வாங்காமல் இருப்பது நலம். அதேபோல் புதன்கிழமை புதன் பகவான், சித்தி, புத்தி ஆகியோரை வழிபட நன்மைகள் நடைபெறும். அன்று எழுதும் பொருள், பச்சை காய்கறி, வீட்டு அலங்கார பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதன் மூலம் வீட்டில் எப்பொழுதும் நிறைய பொருட்கள் சேர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் அன்று பாத்திரங்கள், மருந்து, அரிசி, மண்ணெண்ணெய் போன்றவற்றை வாங்குவதிலிருந்து விலகி இருப்பது நலம். வியாழக்கிழமை குரு பகவானை வணங்கி ஆசீர்வாத பெறுவதற்கான சிறந்த நாளாகும். அன்று டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசி, கூலர், கம்ப்யூட்டர், மொபைல் போன்ற மின் சாதனங்களை வாங்குவது நன்மையை அளிக்கும். இந்த நாளில் கண்ணாடி சம்பந்தமான பொருட்கள் மற்றும் மிகவும் கூர்மையான பொருட்கள் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. வெள்ளிக்கிழமை பார்த்தோமானால் தேவி ஜெகதாம்பாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அன்று வாசனை திரவியம், அழகு சாதன பொருட்கள் போன்றவற்றை வாங்குவது நல்லது. இந்த தினத்தில் வாகனங்கள் வாங்குவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சனிக்கிழமை பார்த்தோமானால் சனி பகவானுக்குரிய நாளாகும். சனி பகவானுக்குரிய நாளில் தோட்டம் சார்ந்த பொருட்கள், மரப்பொருட்கள், ஆடைகள் வாங்க சிறந்த நாளாக அமையும். மேலும் மரம் மற்றும் தோல் சம்பந்தமான பொருட்கள், வீட்டிற்கு தேவையான தானியங்கள் இவற்றை வாங்குவதை தவிர்ப்பது உத்தமம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் அருளை பெறுவதற்கான மிகச் சிறப்பான தினம். இந்த நாளில் கண்ணாடி, கிளாஸ் போன்ற கண்களை கவரும் பொருட்களை வாங்குவது சிறந்தது. சிவப்பு நிறம் கொண்ட பொருட்கள், கோதுமை, தளவாடங்கள், வாகனங்கள் போன்றவற்றை வாங்கக்கூடாது. இப்படி எந்தெந்த கிழமைகளில் என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். இதையும் தாண்டி வாங்கக்கூடாத தினங்களில் சில பொருட்களின் தேவை இருக்கிறது, வாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் தவறில்லை. கடவுளை வணங்கிவிட்டு நல்ல மனதோடு எந்த ஒரு காரியத்தையும் கடவுள் துணையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றி நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.